தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஓவர்வியூ ஆஃப் பைபிளில் நாம் பார்க்க இருக்கிற புத்தகமானது யாத்திராகமம். இது பரிசுத்த வேதாகமத்தில் 2வது புத்தகமாக உள்ளது. அதிகாரங்கள் 40, வசனங்கள் 1213. இதை எழுதியவர் மோசே. இந்த புத்தகத்தின் நோக்கம் இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து மீட்கப்பட்டு ஒரு நாடாக வருவதை பதிவு செய்ய கர்த்தர் தமது மக்களை எல்லாவித அடிமைத்தனத்திலிருந்து மீட்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக எழுதப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தின் சிறப்பு முட்செடியில் கர்த்தர் தரிசனமாகுதல், 10 கட்டளைகள், எகிப்தில் பல அற்புதங்கள், தேவ ஆவியினால் ஒரு மனிதன் நிரப்பப்படுதல். இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்கள்: அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகுதல், அற்புதங்கள், அழைப்பு, வழிநடத்துதல், 10 கட்டளைகள், தொழுகை, நாடு உருவாகுதல். 1வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 13வது அதிகாரம் 16வது வசனம் வரை இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்படுதல். 13வது அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து 19வது அதிகாரம் 2ஆம் வசனம் வரை இஸ்ரவேல் ஜனங்கள் சீனாய் மலைக்கு நேராக பயணத்தை மேற்கொள்கிறதை கூறுகிறது. 19வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 40வது அதிகாரம் 38வது வசனம் வரைக்கும் திருச்சட்டம் தரப்படுதல், ஆசரிப்பு கூடாரம் நிறுவப்படுதலை பற்றி கூறுகிறது. தேவனை பற்றி: தேவன் தமது பிள்ளைகளின் கூக்குரலை கேட்டு மீட்கிறவர். யெகோவா நிசி என்றால் வெற்றி கொடி, யெகோவா ராஃபா என்றால் சுகமளிக்கும் தேவன்.